Hi friends, very good morning. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கார்டனிங் vlog தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து எங்க ஆன்ட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். சோ அங்க வந்து கார்டன் வச்சிருக்காங்க மேலே அத தான் உங்களுக்கு காட்றதுக்காக இந்த வீடியோ. அங்க போலாம். அண்ட் டெரஸ்ல வச்சிருக்காங்க கார்டன். நிறைய செடிங்க ஃப்ளவர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கற்றாழை பாருங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி. இது அந்த ஒயிட் செம்பருத்தி செடி. பட் நிறைய செடி பேர் எனக்கு தெரியாது. இதுவும் ஒரு செம்பருத்தி செடி தான். எனக்கு அவ்வளோவா செடி பேர் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். இங்கேயே ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து அலரி பூச்செடி, இது கனகாம்பரம் பூச்செடி, மல்லிப்பூச்செடி வச்சுருக்காங்க. இதுவும் அடுக்கு மல்லிப்பூச்செடி தான். அண்ட் செம்பருத்தி செடி இதை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. நல்லா இருக்குல்ல, நைஸ். மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்கள். கிளைமேட் செமையாக இருக்குது. சான்ஸே இல்லை. அந்த மழையிலையும் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து டிசம்பர் பூச்செடி. நல்லா இருக்குல்ல. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம், ஹைப்ரிட் கொய்யா மரம். இது செம்பருத்தி பூச்செடி. ஓ சாரி, இது டிசம்பர் செடி. வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது போட்டுப்பாங்க செடி கொடிக்கு வரவே. இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி போட்டு உட்கார வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அது வந்து பூ செடிலாம் வைக்க வந்து கொடி படர வந்து அதை விட்டுருக்காங்க பாருங்கள். மல்லிப்பூ செடி, நிறைய செம்பருத்தி பூச்செடி இருக்கும் ஆன்ட்டி வீட்டில். அண்ட் இது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சது கிறிஸ்மஸ் மரம். ஆனால் என்ன மரம்னு தெரியல சரியா. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதனா வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இது வந்து நித்திய மல்லிப்பூ செடி. நித்திய மல்லிப்பூ வந்து பெருசாக விட்டுருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்குது. இப்போ வீட்டு ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால அந்த செடியெலாம் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. கனகாம்பரம், யார் யாருக்கெல்லாம் கனகாம்பரம் பூ என்ன பூ பிடிக்கும்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். துளசி செடி, முருங்கை மரம், அது வந்து வாழை மரம். நிறைய செடி இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் எடுத்துட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்களா, அது எங்கள் வீடு தான், கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது ஆன்ட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி செம்பருத்தி பூச்செடி நிறைய இருக்கும்.
இந்த ஃப்ளவர் அழகாக இருக்குது. அண்ட் வந்து இது சாமந்தி பூச்செடி நினைக்கிறேன். அண்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து கற்பூரவள்ளி, இல்லை ரோஸ் செடியும் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து இன்னொரு நாள் டீட்டெயில்டாக வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். அவங்க என்னென்ன செடின்னு எனக்கு கரெக்டாக அந்த மரம் நேம் தெரியல. ஸோ என்னோடய ஆன்ட்டியோட நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ரோஜா பூ வச்சுருக்காங்க. அண்ட் இது வந்து மஞ்சள் நினைக்கிறேன், மஞ்சள் செடி இது. இது பாருங்க வெத்தலை வச்சுருக்காங்க. ரோஸ் செடி, இது பாருங்க வெத்தலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிற ப்ராசஸிங் போயிட்டுருக்கு. ரொம்பவுமே அழகாக பண்ணியிருக்காங்க. இது பேர் எனக்கு தெரியல. ஸோ நான் கார்டன் மட்டும் காமிக்கிறேன். இன்னொரு நாள் எக்ஸ்பிளைனாக ஆன்ட்டியை கூப்பிட்டு நான் வந்து அவங்க இதோடு நான் அவங்களுக்கு வந்து போடுறேன். அது எதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், மேலே வந்து அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரீன் வந்து ஃபுல்லாக போட்டு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெயில் டைமில் வந்து ஹீட் வந்து ரெடியூஸ் பண்ணும். ஸோ வந்து செடி இந்த மரம்லாம் வந்து வாடாமல் ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.